வணக்கம். நெருப்பு தமிழர். 3 தலைமுறைகளாக மாறி மாறி அதிமுகவும் திமுகவும் ஆட்சி அமைக்கிறானுங்க. இந்த திருட்டு மொல்ல மாதிரி பசங்களால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள்லாம் அழிக்கப்பட்டு எல்லாமே அழித்து காலி பண்ணிட்டானுங்க. சரிங்க, அதை தான் காலி பண்ணிட்டானுங்க. மக்களை பாதுகாப்பதற்காக ஏதாவது வச்சுருக்கிறானுங்களா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சென்னையில் எப்போ மழை வந்தாலும் அங்கே மழைநீர் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு எவனாவது ஒரு துப்புக்கட்ட ஒரு அரசியல்வாதியாவது இதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறானா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். தலைமுறையாக ஆட்சி செய்கிறானுங்க. திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி எந்த விதமான ஒரு தமிழகத்தில் இயற்கை கனிம வளங்களை கொள்ளையடித்து இருந்தது தான் மிச்சம். ஃப்ளோரிடாவில் இன்றைக்கி எப்படி இருக்குது? ஒரு சாலைகள் செங்குத்தான முறையில் வடிவமைக்கப்பட்டால் அந்த தண்ணியெல்லாம் வலிஞ்சு ஓடும். இப்போ நேற்று பெஞ்ச மழை இன்றைக்கி மழையே இல்லாத மாதிரி இருக்குது. இதுதாங்க அமெரிக்கா, இதுதாங்க உலக நாடுகள்.